வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்கள் ராஜேஷ் பேசுகிறேன். இதுதான் எங்கள் வீட்டில் புதுசாக நான் செஞ்ச இன்குபேட்டரில் பொரித்த கோழி குஞ்சுங்க. 30 முட்டை வச்சேன். அதில் 20 குஞ்சு பொரிச்சுது. 15 காடை முட்டை வச்சேன். 10 காடை குஞ்சு பொரிச்சிருக்கு. எல்லாமே ஆக்டிவாக நல்லாயிருக்கு. காலுக்குள்ள எல்லாம் ஊனமாக உள்ளது எதுவும் இல்லை. அது மாதிரி எல்லாமே நல்லாயிருக்கு. காடை முட்டை அது சேகரித்தது வச்சது. இது தான் என்னோடய இன்குபேட்டர். இதில் தான் நான் வச்சுருக்கேன். இதோட அளவு வந்து 1க்கு 1 பாக்ஸு தான். அந்த 1க்கு 1 பாக்ஸில் கீழே வாட்டர் பவுல், லைட் செட்டிங்கு எல்லாத்தையும் வச்சுருக்கேன். மேலே வந்து நம்ம இந்த கூண்டுகளுக்கு யூஸ் பண்ணுவோம்ல, பச்சை வலை, அந்த வலையை யூஸ் பண்ணி ஒரு ட்ரே மாதிரி செஞ்சு அதுக்கு கீழே 2 கம்பு கொடுத்து அது மேலே இந்த முட்டையை வச்சுருக்கேன். இதில் வந்து மொத்தத்துக்கு இப்போ 45 முட்டை இருக்குது வச்சுருக்கேன். 30 முட்டை கோழி முட்டை, 15 காடை முட்டை. சும்மா ஒரு ட்ரையல் மாதிரி செஞ்சு பார்த்தேன். நம்ம செஞ்சால் பொரிக்குமா பொரிக்காதா, இல்லை கால் ஊனமாயிடுமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எனக்கு இருந்தது. சரி செஞ்சு பார்ப்போம், ஃபஸ்ட்டு கம்மியாக வச்சு பார்ப்போம் அப்படின்னு வச்சு டெஸ்ட் பண்ணும்போது ஓகே, எனக்கு பெட்டராக இருக்குது. செஞ்சதில் இதில் கோழியில் வச்சு அடப்பு வச்சு பொரிக்கிறதோட இதில் நமக்கு கொஞ்சம் வேலைகள் கொஞ்சம் ஆனால் அதிகம்தான். இருந்தாலும் ஒரு சில காரணத்தினால இதை மாதிரி செய்ய வேண்டியதாக இருக்குது. டெய்லி 3 நடை தான் முட்டையை திருப்பி விட்டேன். காலையில், மதியம், நைட்டு 3 வேளை தான் திருப்பி விட்டேன். மற்றபடி அந்த 21 நாளில் இது கோழி குஞ்சும் காடை குஞ்சு 5 நாளுக்கு அதுக்கப்புறம் வச்சேன். 17 நாள் வர்ற மாதிரி அப்படி வச்சேன். இதில் கின்னி கோழி முட்டையும் வச்சுருக்கேன். 5 முட்டை கின்னி கோழி முட்டை. அது 30 நாளில் தான் பொரிக்கும் அப்படின்னாங்க. ஆனால் எனக்கு வந்து 25ஆம் நாளே பொரிக்க ஆரம்பிச்சிச்சு. 5 முட்டையில் 3 முட்டை எனக்கு பொரிச்சுது. இருந்தாலும் பொரிப்பு திறன் கம்மியாக தான் இருக்குது. இருந்தாலும் முதல் முயற்சிங்கிறது எனக்கு இது ஓகே தான். அதான் 30 முட்டை வச்சதில் 5 முட்டை கருக்கூடல, 25 முட்டை தான் கணக்குக்கு. 15ல் 13 ஒன்றுக்கு 3 முட்டை தான் காடை முட்டை பொரிக்கல. நல்லா இது போதுமானதாக தோணுது எனக்கு. நல்லா பொரிக்கிறது நீங்களே பாருங்கள். இப்போ தான் எல்லாம் பொரிச்சிட்ருக்கு. அதான் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பொரிக்கிறத நம்மளே பார்த்து நேரில் பார்த்து இது பண்ணுறதுக்கு பார்த்து இது பண்ணியிருக்குது. இதுதான் முதல் முறைங்கிறதுனால இந்த முட்டை ஓடெல்லாம் எடுத்துடணும். அது ஒன்றுக்குள்ளே மறுபடியும் போய் பொரிக்காத முட்டையில் போய் மூடிக்கும். அப்போ பொரிக்கும்போது மட்டும் கொஞ்சம் கவனித்து பார்த்து 1 மணி நேரம் அந்த டைமிங்கில் இது பண்ணிங்க. இதான் பொரிச்சது. பொரித்து கொண்டு வந்து ஹீட்டில் விட்ருக்கேன். அந்தாண்ட பக்கம் கோழி குஞ்சு, இந்தாண்ட பக்கம் காடை குஞ்சு. ஒரு கூண்டில் 2ஆக தடுத்துருக்கு. இது நீட்டு 10 அடி உள்ள கூண்டு, 20 அடி உள்ள கூண்டு. இதில் 10 பார்ட்டிஷனாக தடுத்துருக்கேன். 4 அடிக்கு 2 அடிங்கிற மாதிரி அதில் விட்ருக்கேன். இந்த பக்கம் கோழி குஞ்சு, அதுக்கு அதே பக்கத்து சைடில் காடை. இது வந்து ஒரே லைட்டு தான் போட்டிருக்கேன். இதுக்கும் அதுக்கும் ரெண்டுமே ஒரே லைட்டில் ஹீட்டிங் எடுத்துக்கிற மாதிரி சென்டராக போட்டிருக்கேன். ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணி தான் வச்சுருக்கேன். அட்டையை வச்சு அடைச்சி கீழே அட்டையை வச்சு நியூஸ் பேப்பர் போட்டு வச்சுருக்கேன். ஃபஸ்ட் நாள் குளுக்கோஸ் வச்சேன். பிறந்த அன்றைக்கி குளுக்கோஸ் தண்ணி. ஓகே, நல்லா ஆக்டிவாக இருக்குது. எந்த ஒரு குறைபாடும் இல்லை. நல்லா ஆக்டிவாக நல்லா போயிட்டுருக்கு. தீவனம் கம்பெனி தீவனம் தான் வைக்கிறேன், அரைச்சி வைக்கிறேன். எல்லாம் ஆளை பார்த்துட்டு பயப்படுது. எல்லாம் பயந்துட்டு போய் மூலையில் போய் உட்காந்துருக்கு. இதில் வந்து சிறுவிடை கோழி குஞ்சும் பெருவிடை கோழி குஞ்சும் இருக்குது. கின்னி கோழி குஞ்சும் இருக்குது, 3 குஞ்சு. பக்கத்துலேயே இந்த பக்கம் காடை. ரெண்டும் நல்லா ஆக்டிவாக இருக்குது. நான் வச்சு பொரிச்சதில் நல்லா ஒரு சந்தோஷமாக இருக்குது நண்பர்களே.
நீங்களும் முயற்சி பண்ணி பாருங்கள். நன்றி நண்பர்கள்.